Hey guys, welcome back to Cairns series. Cairns series la இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா birds world தாங்க பார்க்க போறோம். என்னமா நீ இன்னுமா Cairns series முடிக்கல அப்படினு பாத்தீங்கன்னா ஆமாங்க, இன்னும் இன்ட்ரஸ்டிங்கான நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வர போகுது. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் வேர்ல்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா கொராண்டா அப்படிங்கிற அந்த வில்லேஜில் தாங்க இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிளியில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான வெரைட்டியான கிளி, ரொம்ப கலர்ஃபுல்லான கிளிகள் எல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இது வந்து இந்த மேக்கவ் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல டார்க் ப்ளூவில் எல்லோ, ரெட்டில் எல்லோ அப்படின்னு மிக்சட் கலர்ஸில் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த கிளியை நீங்கள் வந்து கையில் அப்படி நீட்டி கூப்பிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்கள் ஷோல்டர்லலாம் வந்து இருக்கும். எதுவும் பண்ணாது, கொத்தலாம் செய்யாது. ஸோ அந்த என்ட்ரன்ஸில் இந்த கிளிகள்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே நீங்கள் ஃபுட்டு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த கிளிகளுக்கு நீங்கள் ஃபீட் பண்ணவும் செய்யலாம். இது மாதிரி ஃபுட்டு ஃபீடிங் ஸ்டேஷனுமே இருக்குது. ஸோ அங்கேயுமே நீங்கள் ஃபுட்டை வச்சிங்க அப்படின்னா அது வந்து நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணும். நீங்கள் இந்த வீடியோவில் இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா கருப்பு கலரில் ஒரு கிளி இருந்துச்சு இல்லையா? ஸோ அதுவுமே பார்க்க ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ இந்த பேர்ட்ஸ் பார்க்கை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்ல ஒரு கார்டன் மாதிரி செட்டப் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் அழகான அருவி செட்டப் பண்ணியிருந்தாங்க. அந்த அருவியிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு பெரிய பாண்டு குளம் மாதிரி அமைச்சு அதில் தண்ணியில் இருக்கக்கூடிய வாத்து அந்த மாதிரி நிறைய பறவைகள்லாம் வந்து அதுலேயுமே வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கெசாவரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பறவை, ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. அது நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ அதான் உங்களோடையும் ஷேர் பண்ணலான்ட்டு. இந்த நான் சொல்கிறேன் அந்த பாண்டு டைப்பு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாத்து வச்சுருந்தாங்க. இந்த நாரை டைப்பில் வாத்து டைப்லலாம் இங்கே நிறைய இருந்துச்சு. நேம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே தான் இருந்துச்சு. இந்த வாத்துலாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் இருந்தேனே சொல்லணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த இந்தோனேஷியாவில் உள்ள நிறைய கிளிகளை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. பச்சை கிளி மாதிரியே தான் இருந்துச்சு, பட் பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவுமே இருந்துச்சுன்னு சொல்லணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சில கிளிகளை உங்களால் டச் பண்ணவே முடிஞ்சிச்சு, அந்த அளவுக்கு அழகாக இருந்துச்சு எல்லாமே. அப்புறம் கொஞ்சம் இந்த சவுத் அமெரிக்கா இருக்கு இல்லையா? ஸோ அங்கே இருந்துமே நிறைய பறவைகள் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த கிளி எஸ்பெஷலி வந்து தடவியும் போது அழகாக தடவி கொடுக்க இருந்துனே சொல்லணும். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபுட் ஃபீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாலே பாருங்கள், சின்ன பிள்ளைங்களாம் எவ்வளவு ஆர்வமாக அந்த கிளிகளுக்கெல்லாம் வந்து ஃபீட் பண்ணி. இந்த கிளி அவ்வளோ, இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கெனரி டைப்பில் உள்ள கிளி அவ்வளோ என்ஜாய் பண்ணி அந்த ஃபுட்டை வந்து இந்த பிள்ளைங்க கொடுக்கும்போது அவ்வளோ என்ஜாய் பண்ணி அது சாப்பிட்டு, அந்த ஒரு பொண்ணு ஃபுட்டு கொடுத்துட்ருக்கு இல்லையா, அந்த பொண்ணுக்கு மேலே முதுகில் தலையிலலாம் வேறு ஏறி நின்றுச்சு. பட் ஸ்டில் வந்து அந்த குழந்தைங்க பயப்படவும் இல்லை, அவ்வளோ என்ஜாய் பண்ணி அதை கொடுத்தாங்கன்னே சொல்லணும். என் பையனுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி அந்த கிளிக்கு அழகாக வந்து ஃபுட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணலாம். பாய்.